என் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். என் சேனலில் மேக்கோவர் சீரிஸ் நான் போட்டுட்ருக்கேன்ட்டு. லைக் செல்ஃபாக ஹேண்ட்மேடாக நம்மளே வந்து நம்மளோட வீடையோ இல்லை நம்ம திங்ஸையோ எப்படி டெக்கார் பண்ணலான்ற ஐடியா நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். அண்டு இந்த தடவை நம்ம மேக்கோவர் சீரிஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எப்படி நம்மளே ஹேண்ட்மேடாக இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம ஈஸியாக செய்யலான்றதான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு மேக்னெட்ஸ் டேட்டூவை பொறுத்தவரை நீங்கள் 90s கிட்டாக இருந்தீங்கன்னா மேக்னெட் டேட்டூன்றதெல்லாம் வந்து ஒரு க்ரேஸான விஷயமா இருக்கும். அண்ட் அந்த பீரியட்லலாம் வந்து ஏதாவது ஒரு திங்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா காம்ப்ளிமெண்ட்டாவோ இல்லை ஃப்ரீ கிஃப்டாவோ வர்றது வந்து இந்த மேக்னெட்ஸ் டேட்டூ இதெல்லாம் கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணுவோம், டேட்டோ ஓட்டுவோம், இல்லை நம்ம பீரோவாக இருக்கட்டும், வார்ட்ரோபாக இருக்கட்டும், வாட் எவர் புக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து கண்ட இடத்துலலாம் அதை ஒட்டுவோம். இப்போது இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ்லாம் வந்து ஃப்ரீ கிஃப்டாகவும் வர்றதில்ல. பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சாலும் மினிமம் 100 200லேருந்து 1000 2000 வரைக்கும் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டே இருக்குதுங்க. இவ்வளோ காஸ்ட்லியாக மாறிடுச்சு அப்படின்ற லெவலுக்கு நமக்கு தோணுது. ஸோ அந்த மாதிரி மேக்னெட்ஸை எதுக்கு நம்ம செலவு பண்ணி வாங்கி ஒட்டணுன்றது பதிலாக நம்மளே க்ரியேட்டிவாக நம்ம கை இருக்குமோ நம்மளே செஞ்சிட வேண்டியதானே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமிகோஸ், நம்ம பண்ண போகிற இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டுக்கு தேவையான திங்ஸ் பார்த்தீங்கன்னா, இது வந்து MDF போர்டு. லைக் எல்லா ஸ்டேஷனரி ஷாப்லேயும் இது கிடைக்கும். இஃப் நாட், நான் வந்து இது அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா ப்ராடக்ட் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வாங்கணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட கார்ட்போர்டு இருந்தானா அது டபுளாக ஃபோல்ட் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தட் உங்களுக்கு திக்காக இருக்கும். இல்லை ஏதாவது ஸ்டோரேஜ் அட்டைப்பெட்டி அந்த மாதிரி இருந்தால் கூட அதையும் வந்து நீங்கள் டபுளாக ஃபோல்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் சம் கலர்ஸ், பெயிண்ட் ப்ரஷஸ் அண்ட் மார்க்கர், க்ளூ கன் அண்ட் ஸ்டிக் அண்ட் கொஞ்சமாக மேக்னெட்டுமே வந்து உங்களுக்கு ஸ்டேஷ்னரி ஷாப்லேயே கிடைக்கும். நான் வந்து இதுவுமே அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த MDF போர்டு கிடைக்கலன்னா நான் சொன்ன மாதிரி கார்ட்போர்டை கூட டபுளாக ஃபோல்ட் பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. லைக் ஒன்றுக்கு கீழே ஒன்றா வச்சு நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த போர்டு திக்னஸ்க்கு அது வந்துடும். அதுக்கப்புறம் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டா போதும். இப்போ இந்த MDF போர்டில் வந்து ஏதாவது ஒரு அவுட்லைன் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. என்ன பேட்டர்ன் நீங்கள் வரைய போகிறீங்களோ அதோட அவுட்லைன் நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டப்பா மூடி கூட வச்சு ஒரு சர்க்கிளோ இல்லை ரெக்டாங்கிளோ ஸ்கொயரோ வாட் எவர் டு யுவர் க்ரியேட்டிவிட்டி அதை வந்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் ஃபியூ பேட்டர்ன்ஸ் இதெல்லாம் வரைஞ்சிருக்கேன். இது வந்து MDF போர்டுனால நம்ம நார்மலாக சிசர்லேயோ நைஃப்லேயோ கட் பண்ண முடியாது, மிஷின் கட் தான் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கார்ட்போர்டு ஏதாவது யூஸ் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். லைக் நீங்களே மேனுவலாக சிசர் ஆன் நைஃப் வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதை ஃபைனலாக மிஷின் கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கலர்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கலர்ஸும் டு யுவர் க்ரியேட்டிவிட்டி தான். நான் வந்து கொஞ்சம் கூகுள் ரெஃபர் பண்ணி சில பேட்டர்ன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து நான் அதில் பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ரேண்டமாக என்ன கலர்ஸ் எனக்கு தோணுதோ அதை வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து பேஸ் பெயிண்ட் மாதிரி அடித்து ஃபுல்லாக கவரப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிறத வந்து கவரப் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு ஒரு கோட் பண்ணுறோம். நீங்கள் கார்ட்போர்டு எடுத்துக்கிட்டாலுமே இனிஷியலாக வந்து பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக கவரப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 to 7 ஹார்ஸ் ஆச்சு அதை ட்ரை அவுட் பண்ணணும். உடனே டக்குன்ட்டு ஒரு 1 ஹவரில் எல்லா ப்ரொசீஜரும் முடிக்கணும் அப்படின்னாலும் முடியாது. ஏன்னா அதை வந்து கொஞ்சம் ட்ரை அவுட் ஆனப்புறம் தான் ஃபர்தராக வந்து இதில் நீங்கள் கோட்ஸ் எழுதுனாலும் எழுதலாம், இல்லை ஏதாவது ட்ரா பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் அப்படியே ஸ்டிக் பண்ணணுன்னாலும் நீங்கள் ஸ்டிக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னாலும் இதை ட்ரை அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்குள்ளே கோட்ஸ் எழுதலான்ற ஐடியாலையும் இருக்கேன். ப்ளஸ் வந்து ஏதாவது எமோஜிஸ் மாதிரி வரையலாம் அப்படின்ற ஐடியாலையும் இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு ஒரு 6 to 7 ஹார்ஸ் வந்து ரெஸ்ட் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து உள்ளே ஏதாவது ப்ரொசீட் பண்ணுறீங்கன்னா 6 to 7 ஹார்ஸ் மறந்துடாதீங்க. அதை ட்ரை அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். இல்லைனா வந்து கிளம்ஸி ஆகிடும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ட்ரை அவுட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். கொஞ்சம் ஸ்கில்டாக இருந்தீங்கன்னா ஓகே ஃபைன், நீங்கள் அப்படியே வந்து மேலே கோட்ஸ் எழுதுனாலும் ப்ராப்ளம் இல்லை. பட் அந்த பெயிண்ட்டு ட்ரை அவுட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும்ல. ஸோ அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் நான் பெரிய ஸ்கில்டு ஆர்டிஸ்ட்லாம் இல்லாததுனால என் கையெல்லாம் ஃபுல்லாக பெயிண்ட் ஆகி மெஸ்ஸாக இருந்தது. பட் எனிவேஸ் ஒரு நாள் நம்ம ஆர்டிஸ்ட்டாக ஃபீல் பண்ணும்போது இதெல்லாம் சகஜம் தானே. அண்ட் மீன்வைல் என்னோடய ஃபோனே அன்லாக் ஆகாத அளவுக்கு என் ஃபிங்கர் ஃபுல்லாக அவ்வளோ மோசமாக பெயிண்ட்டாக இருந்தது. அண்ட் நான் சூஸ் பண்ண டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுட் ரிலேட்டட் ஸ்டஃப் தான் நான் எடுத்திருந்தேன். ஒன்ஸ் நீங்கள் அடித்த பேஸ் பெயிண்ட் வந்து ட்ரை அவுட் ஆச்சுங்கன்னா ஃபர்தராக வந்து நீங்கள் மேலே டிசைன்ஸ் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கலாம். அண்ட் நான் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன் இது வந்து ஒரு ஃப்ரூட். என்ன ஃப்ரூட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே காமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் இது என்ன ஃப்ரூட்டுன்ட்டு பார்ப்போம் நீங்கள் வந்து ஐக்யூவில் ஸ்ட்ராங்காக இல்லையான்ட்டு.
ஏன்னா நான் வரைஞ்ச இந்த சொதப்பல் பெயிண்ட்டை கூட நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா பயங்கர ஐக்யூங்க உங்களுக்கு. அண்ட் இதுவும் வந்து ஒரு ஃப்ரூட்டு தான். இதுவும் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிங்கன்னா காமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது என்ன ஃப்ரூட்டுன்ட்டு. பட் இது ஈஸியாக நீங்கள் கெஸ் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப கஷ்டமான ப்ராசஸும் இல்லைங்க. அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுறதுலாம் வந்து ஈஸியான வேலை தான். இதுக்குன்ட்டு ஒரு ஸ்கில்டு ப்ரொஃபஷனல் திங் ஆர்டிஸ்டெல்லாம் இருக்கணுன்ட்டு அவசியமும் இல்லை. உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்குது, இல்லை ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ரிலாக்ஸேஷன் வேணும், ஒரு ரிலீஃப் வேணும், ஒரு டைவர்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி யூஸ்ஃபுல் ஸ்டஃப் பண்ணி கூட உங்களை நீங்கள் என்கேஜ்டாக வச்சுக்கலாம். அஃப்கோர்ஸ் திஸ் டசன்ட் டேக் மச் ஆஃப் யுவர் டைம், மச் ஆஃப் யுவர் ஃபிசிக்கல் ஸ்டாமினா. எனிவேஸ் வந்து உங்களோட எண்ட் ரிசல்ட் வந்து ஹாப்பினஸாக தானே இருக்க போகுது. அண்ட் ஃபைனலாக வந்து என்னோட பேஸ் பெயிண்டெல்லாம் நான் கவரப் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் இப்போ இதுக்கு மேலே வந்து கோட்ஸ் எழுதலான்ற ஐடியாவில் கொஞ்சம் ப்ரொசீட் பண்ணியிருக்கேன். கோட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் கோட்ஸ் தாங்க. அஃப்கோர்ஸ் மோட்டிவேஷன் இஸ் இம்பார்ட்டன்ட் இன் திஸ் லைஃப்பில். அதனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச மோட்டிவேஷன் கோட்ஸை நான் எழுதுகிறேன். ஸோ உங்களுக்கும் மோட்டிவேஷன் கோட்ஸ் எழுதணும்னு ஆசையாக இருக்குது, பட் ஐடியா வந்து இல்லை அப்படின்னா கூகுள் பண்ணி பார்த்தாவே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. எனக்குமே 1-2 வந்து ஸ்னாப் ஆகலை. இந்த இதுக்கு எப்படா நான் எழுதுறது, சின்ன ஆப்ஜெக்டாக இருக்கேன் போது 2-3 திங்ஸ் வந்து நான் கூகுள் பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டேன். அண்ட் சிலது வந்து எமோஜிஸ் மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணேன். இது மாதிரி உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் வந்து ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. எனிவேஸ் அது வந்து உங்கள் வீடு, நீங்கள் பண்ணுறது தானே. எவன் வந்து கேட்பான் ஏன் இந்த டிசைன் பண்ணியிருக்கேன், ஏன் அது பண்ணியிருக்கேன்னு எவன் வந்து கேட்க போகிறான். இட்ஸ் ஆல் யோர்ஸ், இட்ஸ் ஆல் யோர் க்ரியேட்டிவிட்டி, இட்ஸ் ஆல் யோர் லைஃப். அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கட் பண்ணுற ப்ரொப்போர்ஷன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கணும். நீங்கள் கார்ட்போர்ட்லேயோ இல்லை இந்த மாதிரி எம்டிஎஃப் போர்டில் எது கட் பண்ணாலும் உங்கள் பாம் சைஸை விட ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. லைக் நான் எடுத்திருக்கேன்ல அந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக பண்ணிக்கோங்க. மறந்து போய் நீங்கள் ஒரு நோட் புக் சைஸ்க்கோ இல்லை ஒரு பேம்ப்ளெட் சைஸுக்கோ வந்து மேக்னெட் ரெடி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மேக்னெட்டே வந்து ஹாஃப் ஆஃப் த ஃப்ரிட்ஜை அது கவர் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி எடுத்து ஒட்டும் போது பார்க்க அழகாக இருக்கும். அண்ட் ஃபைனலி வந்து நான் எல்லா டிசைன்ஸும் பண்ணி முடிச்சிட்டேன். பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி என்னென்னு நான் அப்ரிஷியேட் பண்ணிப்பேன். அண்ட் ஃபைனலி மேக்னெட்ஸ் ஒட்டுறது மட்டும்தான் இப்போ வேலை. அண்ட் இந்த பாக்ஸில் வந்து மொத்தம் 50 பீசஸ் ஆஃப் மேக்னெட் உண்டு. ஈச் மெஷர்ஸ் 15 மில்லிமீட்டர் இன்டூ 3 மில்லிமீட்டர் அந்த டயமீட்டரில் இருக்குது. அண்ட் இந்த மாதிரி குட்டி மேக்னெட்ஸ் தான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் செய்கிறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஏன்னா குட்டி குட்டி ஆப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து இந்த மேக்னெட்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஷேப்பை வந்து குட்டியாக கட் பண்ணிவிட்டு மேக்னெட் பெருசாக வச்சிங்கன்னா அது ஆடாக தெரியும், தனியாக மேக்னெட் மட்டும் பிதுங்கிட்டு தெரியும். ஸோ இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த மேக்னெட்ஸ் வந்து நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் போடுறேன். இஃப் நாட் எல்லா ஸ்டேஷனரி ஷாப்லேயுமே கிடைக்குது. உங்களுக்கு என்ன டயமீட்டருக்கு நீங்கள் கேட்குறீங்களோ அந்த மாதிரி மேக்னெட்ஸும் கிடைக்குது இப்போ ஷாப்பில். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இஷ்டத்துக்கு நீங்கள் மேக்னெட்ஸை செஞ்சு அள்ளி ஒட்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போது க்ளூ கன்னை வந்து நம்ம ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஹீட் பண்ணிட்டப்பறம் இந்த க்ளூ வந்து ஸ்டிக் பண்ண போகிறோம். மேக்னெட்டில் கொஞ்சமாக க்ளூ ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்ச போர்ட் பின்னாடி இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, மேக்னெட் ஒட்டியாச்சு. அண்ட் உங்ககிட்ட க்ளூ கன் இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து க்ளூ கன்னுக்கு பதிலாக வந்து ஃபெவிக்விக் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிக்விக் அண்ட் க்ளூ கன் ரெண்டும் வச்சு ஸ்டிக் பண்ணும்போது மோர் தென் 4-5 இயர்ஸுக்கு மேலேயே வந்து இந்த மேக்னெட் எதுவுமே டிஸ்டர்ப் ஆகாமல் அப்படியே இருக்கும். அண்ட் ஃபைனலி எல்லாத்துக்குமே நம்மளோட மேக்னெட் ஒட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்களா நம்மளோட ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் க்யூட்டாக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் அப்படியே பச்சக்கு நம்ம பிடிச்ச இடத்துலலாம் அப்படியே ஒட்டிக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் ஒட்டணுன்ட்டு இல்லை, ஈவன் உங்கள் கிட்ஸோட ஸ்கூல் பேக், உங்களோட ஆஃபீஸ் பேக்கில் கூட மோட்டிவேஷன் கோட்ஸ்லாம் எழுதி அழகாக பஞ்ச் பண்ணிக்கலாம். எவ்வளோ சிம்பிள், தாட்ஃபுல் அண்ட் க்ரியேட்டிவில். அண்ட் ஒய் நாட் இதே நீங்கள் செஞ்சு மாஸ்டர் ஆகிட்டிங்கன்னா ஃப்ரீலான்ஸாக இன்ஸ்டாவில் ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி ஆன்லைன் ஷாப்பிங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாமே, லைக் மேக்னெட் ஷாப்பிங். Anyways, I just shared an idea. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான மேக்ஓவர் சீரீஸ்க்கும் and some more interesting videosக்கும் and some more dive videosக்கும் don't forget to like, share and subscribe my channel and don't forget to press the bell icon for notification. Video useful and comment பண்ணுங்க. See you in the next video. Bye.